ஹலோ காய்ஸ், ஹாப்பி ஈவினிங். இன்றைக்கி நம்ம வீலாகில் சூப்பரான காஃப் ரெமெடி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ரெமெடியை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். நீங்கள் ஓட்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில இடத்துல நான் என்ன பேசுகிறேன்னு கட் ஆகிடும். அப்புறம் புரியாமல் நீங்கள் ஒன்று பண்ணிட்டு ஒர்க் அவுட் ஆகலைன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது. ஓகே, எனக்கு 1.5 வயசு பாப்பா இருக்கான்னு எல்லாருக்கும் தெரியும். அவளுக்கு ஒரு 2 டேஸாக காஃப் கோல்டு ரொம்ப இருந்துச்சு. சரி, ஈவினிங் டைமில் மேலே வரப்போ என்னோடய தோட்டத்திலேயே கற்பூரவள்ளி இலையும் துளசி இலையும் எப்போவுமே இருக்கும். சரி, கற்பூரவள்ளி இலையும் துளசி இலை கூட 2 வெத்தலை எல்லாத்தையும் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு அதை கழுவி ஒரு உரலில் போட்டு நல்லா இடிச்சுக்கிட்டேன் சாறு வர அளவுக்கு. கூட 4 மிளகு, குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி மிளகு போடுங்க. ரொம்ப ஒரு மாதிரி காரமாக வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் நிறைய மிளகு போட்டுக்கோங்க. 5, 6, 7 கூட போட்டுக்கலாம். ஆனால் என் குழந்தை 1.5 வயசுனால நான் ஒரு 3-4 மிளகு மட்டும் போட்டுக்கிட்டேன். அந்த மிளகு கூட இந்த எல்லா இலையும் போட்டு இடிச்சுக்கிட்டேன். 4 கற்பூரவள்ளி இலை, 4 துளசி இலை, 2 வெத்தலை எடுத்தலை அதையும் கூட சேர்த்து போட்டு இடிச்சுக்கிட்டேன். முருங்கைக்கீரை போய் பார்த்தேன், அவ்வளவா நல்லா இல்லை, பூச்சி பிடிச்சிருந்தது. இப்போ தான் வளர்ந்துட்டு வருது, அதுவும் பூச்சி பிடிச்சிருந்தது, அதனால நான் எடுக்க முடியல. ஸோ நல்லா சாறு வர அளவுக்கு இதை மட்டும் நான் நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன். நல்லா சாறு வந்த பிறகு அந்த சாறை மட்டும் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கனாலே ஒரு 3 டேஸ் நீங்கள் தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா எப்படியாப்பட்ட சளியும் அவங்களுக்கு வெளியே வந்துடும். கூட பெருங்காயத்தூள் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வாய்வு இருக்காது.